வெல்கம் பேக் டு தி சேனல் U96. இந்த வீடியோ கொஞ்சம் கிரேஸியாக தான் இருக்க போது. இது என்னோட ஃபர்ஸ்ட் மோட்டோ vlog. ஏன் இவ்வளோ மெதுவாக பேசுன்னு பார்க்குறீங்களா? டைம் இப்போ ஆக்சுவலாக வந்து 12 ஆகுது, நைட் 12 ஆகுது. இப்போ என்ன பண்ணலான்னு பிளான் வச்சுருக்கோன்னா, இங்கேருந்து முட்டுக்காடு போயிட்டு கிரேஸியாக 2-3 விஷயம் ஏதாவது பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வரலாம் தான் பிளான். என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, கிளம்புவோம். ஆங்கிள்லாம் எப்படி வர போகுதுன்னு தெரியல, கொஞ்சம் க்ராஸாக இருக்கோ. ஆஹா, இதெல்லாம் வேறு இப்போ அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. என்னடா? ஓகே, திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் மோட்டோ vlog. இதான் என்னோட ஃபர்ஸ்ட் மோட்டோ vlog. டிஎல்ல பண்ணுறேன். கேமரா ஆங்கிள் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியல. அவசரமாக எடுத்து மாட்டினது எல்லாமே. பார்ப்போம், வீட்டுக்கு போய்ட்டு தான் தெரியும் எப்படி வந்திருக்குன்னு. ரோடு வேறு லைட் இருக்குமான்னு தெரியல. இந்த வீடியோ கொஞ்சம் க்ரேஸியாக தான் இருக்க போகுது. இப்போ ஆக்சுவலாக பிளான் என்னென்னா, இங்கேருந்து முட்டுக்காடு போகிறோம். முட்டுக்காடு போயிட்டு கொஞ்சம் அந்த இடத்த அப்படியே சுற்றி பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஆக்சுவலாக நான் அவங்ககிட்டயே ரிவீல் பண்ண போகிறேன். என்னென்னா, க்ரேஸியாக ஏதாவது 2 விஷயம் சொல்கிறா இந்த இடத்துல நான் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்ல போகிறேன். நான் வேறு எப்படி மிட் நைட் 12 மணிக்கு யாருமே இல்லாத மெயின் ரோட்டில் க்ரேஸியாக 2 விஷயம் பண்ண போகிறேன். கிறுக்குத்தனமாக தான் இருக்குது கேட்க, பட் திடீர்னு தோணுச்சு பண்ணலான்னு. ஓகே, ஏன் பண்ண முடியாது, பண்ணலாமே. கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியே வந்து ஏதாவது பண்ணலாம் தான் பிளான். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு கிறுக்குத்தனமான முயற்சி. இது யாரும் நீங்கள் ட்ரை பண்ணிடாதீங்க. நான் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ ரோடு ரொம்ப இருட்டாக தான் இருக்குது. வீட்டுக்கு போயிட்டு தான் பார்க்கணும் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 12th of November, மண்டே. நாளைக்கு காலையில் ஆஃபீஸ் வேறு இருக்குது. ஸோ டக்குன்னு போயிட்டு இந்த வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு படுத்து தூங்க வேண்டியதான். நான் கொஞ்சம் கேவலமாக தான் ஓட்டுறேன் வண்டி. ரொம்ப நாளாக நான் அதை மாற்றணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், ஆனால் மாற்ற முடியலை. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்பீட் பிரேக்கரில் கண்ணா பின்னான்னு ஏற்றி இறக்க வேண்டியது. பார்ப்போம், ஹோப்ஃபுல்லி போலீஸ்கிட்ட மாற்ற மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹெல்மெட்டு எல்லாமே போட்டு தான் போகிறோம். ஏன் திடீர்னு இந்த கிறுக்குத்தனமான ஒரு பிளான்னா, ரொம்ப நாளாக வந்து ப்ரொகாஸ்டினேட் பண்ணிகிட்ருக்கேன். ஐ மீன், அந்த வார்த்தை கரெக்டாக? ப்ரொகாஸ்டினேஷன். வீடியோ எடுக்கலாம் நினச்சிட்டு மட்டும்தான் இருக்கேன், வீடியோ எடுக்கவே மாட்டேங்கிறேன். ஆஹா, ரோடு ஃபுல்லாக ஒரே இருட்டாக இருக்கே. ஓகே, டக்குன்னு இன்றைக்கி ஒரு வீடியோ எடுக்கலாம். எவ்வளோ நாள் தான் நம்ம வீடியோ எடுக்க போகிறோம்னு நினச்சிக்கிட்டே இருக்க போகிறோம். டக்குன்னு இறங்கி ஒரு வீடியோ எடுத்துடலான்னு பிளான். ஸோ அதான் கிளம்பியாச்சு. முட்டுக்காடு போகிறோன்னு சொன்னால, நானும் ஆக்சுவலாக நிறைய வாட்டி போனது கிடையாது. 2-3 வாட்டி கிராஸ் பண்ணியிருப்பேன் அந்த இடத்த. லைக் கேளம்பாக்கம் போகும்போதோ, கோவலம் போகும்போதோ, இல்லை மாயாஜல் போகும்போது, அந்த மாதிரி டைமில் அந்த இடத்த கிராஸ் பண்ணியிருப்போம். பட் ஆனால் நின்று அந்த இடத்த பார்த்தது கிடையாது. இன்றைக்கி தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்போம் அவன் என்ன ரியாக்ட் பண்ண போகிறான்னு தெரியல. நானும் இது வரைக்கும் அவன்கிட்ட எதுவும் சொல்லலை. லைக் நீ என்ன சொல்கிறியோ அதுதான் நான் பண்ண போகிறேன்னு. வீட்டில் வந்து அம்மா கிட்ட சொன்னால் இது மாதிரி வீடியோ எடுக்க போகிறோமா அப்படின்ட்டு அசியமாக கேட்டாங்க. நைட்டில் என்னோட வீடியோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அது இதுன்னு சொல்லி சமாளித்து இப்போ வந்துட்டேன். ஆக்சுவலி சொல்லாமல் வந்துட்டால் தான் தப்பாக இருக்கும். மிட் நைட்டில் வெளியே சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு இடத்துல வந்து இங்கே ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் பிரச்சனை பெருசாயிரும். ஸோ வந்து சொல்லிட்டேன். ஓகே, திட்டு வாங்கினாலும் என்ன வாங்கினாலும் சரி, சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு. பார்ப்போம் இந்த வீடியோ எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இதான் என்னோட ஃபஸ்ட்டு மோட்டோ vlog. எப்படி வரப்போகுதுன்னு சத்தியமாக தெரியல. நான் கண்ணா பின்னான்னு எடுத்துகிட்டு இருக்கேன். வழி தெரியாது, அங்கே போய் என்ன பண்ண போகிறோன்னு தெரியாது, என்ன நடக்கும்னு தெரியாது. ஸோ க்ரேஸியாக இருக்குது, ஆனால் நல்லா தான் இருக்குது. இந்த க்ரேஸினஸில் தான் ஒரு த்ரில். இந்த வீடியோ ஆக்சுவலாக நான் எப்படி வந்தாலுமே எடிட் பண்ணி போஸ்ட் தான் பண்ண போகிறேன். வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கோம், இல்லைனா இந்த ஆடியோ யூஸ் பண்ணியோ ஏதோ ஒன்று பண்ண தான் போகிறேன். ஏன்னா எவ்வளோ நாள்னு தள்ளி போட்டுகிட்டே இருக்கிறது எனக்கே கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது. வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் எடுக்கவே மாட்டேங்கிறேன். நைட்டு நேரத்தில் யாரா லிஃப்ட் கொடுக்க போறியா? வண்டி விழுந்துருச்சா? ஆஹா, நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடக்குது. என்னென்னு போய் பார்ப்போம். நான் திடீர்னு அவன் நின்ன உடனே சரி ஓகே லிஃப்ட் கேட்குறான்னு நினச்சேன். வாய்ஸ் வந்து கொஞ்சம் மங்கலாக இருக்கா, ஸோ ஒன்றும் தெரியலை. என்ன ப்ரோ ஆச்சு? மாடு குறுக்கால வந்துச்சுண்ணா. ஐயோ,
உங்களுக்கு எதுவும் ஆகலை? இல்லைண்ணா இந்த கை மட்டும் தான் தேய்ச்சி அச்சு இல்லை. சரி ஓகே. நிற்கிது நைட்டு நேரத்தில் தானே பிரச்சனை. எவ்வளோதான் நம்மளும் புரிஞ்சு. நாங்கள் வரும்போது ஆக்சுவலாக நிறைய நாயெல்லாம் குறுக்க வந்துட்டு தான் இருந்தது. போயிட்டுருக்கலாம் இங்கே சொல்லினோம். சரி இருங்க அது பார்ப்போம். இல்லைடா அது எங்கே ஃபிட் ஆகுன்னே தெரியலையே. ஸோ இது ஸ்டார்ட் ஆகுதான்னு பாரு. இப்படி ஃப்ரண்ட்டில் விழுந்துட்டீங்களோ? கரெக்டாக வந்துட்டே இருந்தது. ஓரமாக வந்துட்டே இருந்தேன். வந்து பக்கத்தில் இருப்பேன் போல ஏன்ட்டு. ஓ ஸ்ட்ரீட்டில் லைட்டு வேறு இல்லை, அது வேறு ஒரு பிரச்சனை. ஸ்டார்ட் ஆகுதாடா? வீடு எங்கண்ணா இருக்குது? பக்கத்தில் தானே? கால் பண்ணுங்க. எடுக்க மாட்டாங்களா? இல்லை நான் ஃபோன் பண்ணல. வண்டி ஸ்டார்ட் ஆகலை. இப்போ நேரத்தில் மெக்கானிக் கூட இங்கே இருக்க மாட்டாங்க. அது ஆக்சுவலாக பேட்ரி தானே? ஆமாம். அதுதான் வயர் ஏதாவது அறுந்துருக்கான் பாரு. மேபி அதனால் செல்ஃப் எடுக்கலையா? நமக்கும் ஒன்றும் தெரியாது தான். சரிடா மெயின் ரோட்டில் ஆக்சுவலாக லைட்லாம் போட்டு தான்டா இருக்கணும். ஸ்டார்ட் ஆகலண்ணா. இங்கே தான் அது லூஸாக இருக்கோ? ஆமாண்ணா உட்காருங்க கொஞ்ச நேரம். எதுவும் பெருசாக அடிப்படல, கையில் காட்டுங்க. ஓகே தண்ணியும் இல்லை. தண்ணி இருந்தால் கையால் கழுவலாம். கொஞ்ச நேரம் உட்காருங்கண்ணா. நாங்களும் வரும்போது பார்த்தோண்ணா நிறைய நாய் தான் இருந்தது. நாயை குறுக்கில் வந்துட்டு தான் இருந்தது அடிக்கடி. பயந்து பயந்து தான் வந்துட்டு இருந்தோம். எசுக்க புசக்கா உடஞ்சிருக்கேடா. நம்ம சக்கரதே போகணும்டா. சரி ஓகேண்ணா பார்த்துக்கோங்கண்ணா. நல்ல வேலை ஹெல்மெட் போட்டதுனால தப்பிச்சிங்க. சரி ஓகேண்ணா பார்த்துக்கோங்கண்ணா. வண்டியில் ஓரமாக விட்டுருவோமா? கொஞ்சம் மிடில் இருக்கு. கொஞ்சம் காலெலாம் நீட்ட முடியலண்ணா. எதுவும் ஆகலைல்ல? ஓகேண்ணா. தண்ணி நாங்களும் வச்சிடல, எல்லாத்தையும் வந்துடலாம். ஸோ ஆக்சுவலாக இப்போ என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, அவர் வந்துட்டு இருக்காரு. ரோட்டில் மெதுவாக தான் வந்துட்டு இருந்தார். ஆனால் திடீர்னு ஒரு மாடு குறுக்க வந்ததுனால அது மேலே இடிச்சிட்டு விழுந்துட்டா போல. பெருசாக எதுவும் அடிலாம் இல்லை, கொஞ்சம் பாருங்க இங்கே ஸ்க்ராச்சஸ் தான் இருக்குது. ஸோ ஃப்ரெண்டு கால் பண்ணாரு. ஃப்ரெண்டு வந்துட்டு பிறகு தான் கிளம்பணும். கிளம்பலாம் தான் நினச்சேன் ஆக்சுவலாக, லேட் ஆகுதுன்னு. அதான் நாங்கள் கிளம்புற டைமுக்கும் ஃப்ரெண்டு வர டைமுக்கும் கரெக்டாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு தான் முக்கியமான ரோட்டில் லைட்லாம் போட்டு தான் இருக்கணும், ஆனால் போட மாட்டேங்கிறாங்க ஏன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ரோட்லாம் ஆக்சுவலாக இது மாதிரி லைட் இப்போ இருந்ததுன்னா இது மாதிரி இன்சிடென்ட்லாம் தவிர்த்துருக்கலாம். டியோவில் ஒரு லாங் ட்ரிப் போகலான்னு ஒரு பிளான் இருக்குது, பார்ப்போம். அநேகமாக இந்த வீடியோ வந்து 2 பார்ட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரே வீடியோவாக பார்த்தா நசன்னு பெருசாக போகும். ஸோ 2 வீடியோவாக கிறிஸ்பாக கொடுத்தா நல்லாயிருக்கும்னு தோணுது. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.